சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமா சூழ்ந்துவிடும். பெரியோர் தீயோரோடு சேர அஞ்சுவர் சிறியோர் அவரை உறவாக கருதுவர். நிலத்தியல்பால் நீர் திரிந்து அற்றாகும் மாந்தர்க்கு இனத்தியல்பது ஆகும் அறிவு. சேர்ந்த நிலத்தின் இயல்பினை அடைவது நீராகும். சேரும் இனத்தின் இயல்பினை உடையது மக்கள் அறிவாகும். மனத்தானா மாந்தர்க்கு உணர்ச்சி இனத்தானா மின்னான் எனப்படும் சொல். இயல்பான அறிவு மக்களுக்கு மனத்தால் உண்டாகும். இவன் இப்படி என்று பெரியோர் சொல்வது இவன் சேரும் இனத்தால் உண்டாகும். மனத்துளது போல காட்டி ஒருவர்க்கு இனத்துளதாகும் அறிவு. அறிவு ஒருவர் மனதில் இருப்பது போல தோன்றும். ஆய்ந்து பார்த்தால் அவர் சேர்ந்த இனத்தினால் அடைவதே அந்த அறிவாகும். மனம் தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இனம் தூய்மை தூவாவரும். மனத்தின் தூய்மையும் செய்யும் செயல் தூய்மையும் சேர்ந்த இனத்தின் தூய்மையால் ஏற்படும். மனம் தூயார்க்கு எச்சம் நன்றாகும் இனம் தூயார்க்கு இல்லை நன்றாகாவினை. மன தூய்மை பெற்றவர் வாழ்க்கைக்கு பின் மீதமுள்ள புகழ் நன்மையாகும். தூய இனத்தை சேர்ந்தவர்க்கு எல்லா செயலும் நன்மையாகும். மனநலம் மண் உயிர்க்கு ஆக்கம் இனநலம் எல்லா புகழும் தரும். மனத்தின் நன்மை உயிருக்கு ஆக்கம் இனநலம் எல்லா நன்மையும் கொடுக்கும். மனநலம் நன்கு உடையவர் ஆயினும் சான்றோர்க்கு இனநலம் ஏமாப்பு உடைத்து. மனவளம் மிக்க பெரியோரா இருப்பினும் இனநலம் அவர்க்கு காப்பாக இருக்கும். மனநலத்தின் ஆகும் மறுமை மற்றதும் இன நலத்தின் ஏ மாப்பு உடைத்து. மனநலத்தால் மறுமை இன்பம் கிடைக்கும் இன நலத்தால் மேலும் அது வலிமை பெறும். நல்லினத்தின் ஊங்கும் துணை இல்லை தீனத்தின் அல்லல் படுப்பதுவும் இல்லை. நல்ல இனத்தை விட சிறந்த துணை உலகில் இல்லை. தீய இனத்தை விட துன்பம் தரும் பகையும் இல்லை.